அன்றைக்கி சும்மா நாங்கள் விளாண்ட்ருந்தோம். வந்து ஒரு பறவை மேலே அடித்து கீழே விழுந்தது. பாருங்கள், இந்த பறவையை பாருங்கள். இந்த பறவையோட பேர் என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக அது நல்லா சரி பண்ணிட்டோம், பறந்தும் போயிடுச்சு. அது அந்த பறவையோட பேர் மட்டும் தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பறவை. ரெக்கையில் மட்டும் லைட்டாக அடிபட்டுருச்சாட்டுக்கு. சரியானதுக்கப்புறம் அதே பறந்து போயிடுச்சு. இந்த மாதிரி பறவை இந்த மாதிரி அடிபட்டு வந்துச்சுன்னா சரி பண்ணி நீங்கள் அமுச்சு விட்ருங்க. அது வச்சுருந்தீங்கன்னா அது செத்து போயிடும்.